வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு பகல் ட்ரெயின் கோயம்புத்தூர் மதுரை எக்ஸ்பிரஸ் 16721 கோயம்புத்தூர் ஜங்ஷனில் எப்போ கிளம்புது அப்படின்னா 14:05 14:05னா மதியம் 2:05 கிளம்புது. மதியம் 2:05 கிளம்புது. போத்தனூர் ஜங்ஷனுக்கு 14:22 20 கிளம்புது. கிணத்துக்கடவு 14:44 14:45 அதாவது மதியம் 2 மணி 24 நிமிஷத்துக்கு 44 45க்கு போகுது. 14 மணினா 2 மணின்னு அர்த்தம். மதியம் 2 மணி. 15னா மதியம் 3 மணி. பொள்ளாச்சிக்கு எப்போ வருதுன்னா 15:12 15:14 அதாவது 3:12க்கு மதியம் 3:14க்கு போகுது. கோமங்குளம் 15:30க்கு வருது 15:31. உடுமலைப்பேட்டை 15:45 15:47. மைவாடி ரோடு 15:58 15:59 அதாவது 3 மணி 3:58 3:59. அவர் மடத்தக்குளம் 16:04 16:05 அதாவது 4 மணி 4 நிமிஷம் 4 மணி 5 நிமிஷம். புஷ்பத்தூர் 16:16 16:17. பழனி 16:40 16:45. அப்போது கோயம்புத்தூரில் 2:05க்கு கிளம்பி பழனிக்கு 2 அதாவது 4:40க்கு வந்துடுது. பழனிக்கு எப்போ வருது? 4:40க்கு வந்தது. அப்புறம் சத்திரப்பட்டி 17:02 17:03 17 மணினா 5 மணி சாயங்காலம் 5 மணின்னு அர்த்தம். அப்போ ஒட்டஞ்சத்திரம் 17:13 17:15. அக்கரைப்பட்டி 17:38 17:39. திண்டுக்கல் ஜங்ஷன் 17:55 18 மணி அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு வந்துடுது. 5 மணி 55க்கு வந்துடுது. 6 மணிக்கு சாயங்காலம் 6 மணிக்கு கிளம்புது மதுரைக்கு. அடுத்து அம்பாத்துறை 18:12 18:13. கொடைக்கானல் ரோடு 18:22 24. வாடிப்பட்டி 18:34 35. சோழவந்தான் 14:43 18:43 18:44. சமயநல்லூர் 18:54 18:55. கூடல் நகர் 19:3 19:4 அதாவது 7 மணி. மதுரை ஜங்ஷன் 19:35 அதாவது 7 மணி 35 நிமிஷத்துக்கு மதுரை ஜங்ஷனுக்கு வந்துடுது. அதே மாதிரி ட்ராவல் டைம் 5 மணி நேரம் 30 நிமிஷம். அது 5.5 மணி நேரம் ஆகுது. அங்கே போகும்போது 5 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகுது. ஸோ இது டே ட்ரெயின். மதியம் 2:05 கிளம்பி நைட்டு 9 அதாவது 7:35க்கு வந்தது. மதுரைக்கு எப்போ வந்துடுன்னா 7:35 அதாவது கோயம்புத்தூருக்கு 2:05 கிளம்புது. பழனிக்கு 4:40க்கு சாயங்காலம் 4:40 16:40னா 4:40க்கு வருது. அடுத்தது திண்டுக்கலுக்கு 17:55னா 5:55க்கு வருது. மதுரைக்கு 19:35 அதாவது 19:35னா 7:35க்கு வருது. இது டே ட்ரெயின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா அதை விட ஒரு நல்ல உட்காந்து போகலாம், எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். அதனால் டே ட்ரெயினில் கோயம்புத்தூர் போகணும், டே டைம்லேயே கோயம்புத்தூர்லேருந்து வரணும் அப்படின்னா வீடியோ பார்த்தோம் இல்லையா, மதுரையிலேருந்து போகிறதுக்கு ஒரு வீடியோ பார்த்தோம். காலையில் 7:35 கிளம்பி 12:45க்கு கோயம்புத்தூர் போகிறது. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன பார்த்தேன்னா கோயம்புத்தூர் மதுரைக்கு வருது. 2:05 கிளம்பி 19:35க்கு வந்துடுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Way2madurai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஆனால் நிறையா ட்ரெயின் நம்பர்ஸு, ட்ரெயின் டைமு, மதுரையோட இம்பார்ட்டன்ஸ் அதெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவில் இந்த யூடியூப் சேனல் போடுவோம். பார்த்து பயனடைங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.